அதுவும் இல்லாத யாரும் நிற்காமே போகிறாங்க. நானும் யாராச்சும் மலைக்கு நிற்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஒருத்தவங்க பைக்கில் வரவங்களாம் எங்கெல்லாம் நிற்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் இங்கேருந்து எஸ் ஆயிடலன்னு சொல்லிட்டு. ஸோ போக போக ஃபாரஸ்ட் வந்து டென்ட்டாக இருக்கும் ப்ரோ அப்படின்னு வந்து சொன்னார். அவர் சொன்னது உண்மை தான். நீங்கள் பாருங்கள் 2 பக்கம் எப்படி இருக்குன்னு. உள்ளே ஏதோ பாஞ்சா எப்படி இருக்குது ஆத்தி பயமாக தாங்க இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு வீடு கடை எதுவுமே கிடையாது. ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கோம். இங்கெல்லாம் எப்படி ரோடு போட்டாங்கன்னு தெரில. எவ்வளோ நாள் கூடி வந்து போட்டிருப்பாங்க இந்த ரோடெல்லாம். பரவாயில்ல வீட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே வேகத்தடை இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துலலாம் வந்து கொடுக்கணும். ஏன்னா எம்டி ரோடு ப்ளைனாக நீட்டாக இருக்குது, எங்கேயும் சொத்தை இல்லாமல். அப்படிங்கும் போகும்போது பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, வேறு ஒரு பெரிய வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, ஸோ ஸ்பீடாக போகிறது நம்ம வந்து பார்ப்போமே. அதனால தாங்க இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. ரோடு எங்கேயோ போகுதுங்க கீழே ஊருக்குள்ளே. இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நாங்கள் வந்து செல்லில் மேப் போடலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். மேப் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து டவர் இல்லைங்க. ஏர்டெல்லையும் டவர் கிடையாது, ஜியோலையும் டவர் கிடையாது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி பரவாயில்ல ப்ரோ இந்த ரூட்லேயே விடு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த ரூட்டவே வந்து பிடிச்சி போயிட்டுருக்குறோம். ஆஹா இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்களா, நம்ம பைக்கு சருகுன்னு சொல்லி ஹிட் ஆச்சுங்க. வேக பிடிச்சா ஸ்கிட் ஆகுது. இப்படி சருகுன்னு சொல்லி இழுத்துச்சு. அதனால் ஆஹா இந்த வழியிலையும் பஸ்ஸா பரவாயில்லைங்க. இந்த பக்கம் வழியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதிகமாக டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் இந்த பக்கம் கிடையாது. ஆனால் பைக்கை வந்து நல்லா வச்சுக்கோங்க. பஞ்சர் கிஞ்சர் எதுவும் இல்லாமல். பஞ்சராக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த வழியில். ஸோ நீங்கள் பைக்கு இன்ஜின் நல்லா வச்சுக்கிட்டாவே இந்த பாதையெல்லாம் நம்ம கடந்து போயிடலாம். சேதாகாதுன்னு நினைக்கிறேன். அதில் மழை விட்டுச்சுன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா வியூ வந்து காமிக்கலாம். இப்போயே வந்து லென்ஸில் தண்ணி நின்றுக்குதுன்னு தெரியலையே. இல்லைங்க ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது போல். யானை புலி ஏதோ ஒன்று கண்ணில் தென்படுச்சுன்னு உங்களுக்கு வந்து காமிக்கலான்னு சொல்லி நினச்சா அதையும் வந்து பார்க்க முடியறது இல்லைங்க. worst டே. ஆனால் யானை புலியெல்லாம் வந்துட்டு நம்ம பிச்சுக்குவோம், அது வேறு விஷயம். உங்களுக்கு காமிக்கிறதுக்கெல்லாம் அப்புறம் 2வது விஷயம் தாங்க. இது மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொல்லுவேன்னு தெரில, பயந்து அடிச்சுட்டு சொல்லுவேன்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு கல் வதம், மஞ்சள் கலர் கல், அது பார்த்தா சிறுத்தை மாதிரியே தெரிஞ்சுது. இன்னைக்கு அவ்வளோதான்டா சோழி சுத்தம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அப்பா இருங்க எச்சையும் விளைங்கிறேன். ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ரூட்டுக்கே எப்படின்னா, இங்கேருந்து நாங்கள் வந்து அப்படியே ஊட்டி வழியாக மசனுக்கு வழியாக அந்த ரூட்டில் வந்து போகலான்னு சொல்லி பிளான் போட்டோம். அப்போ எவ்வளோ ஃபாரஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சி பாருங்கள். ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்குன்னு பார்த்தா சுத்தமாக மழையே இல்லை இங்கே. பரவாயில்லைங்க, ஏதோ ஆண்டவனாக பார்த்து வழி விட்டுருக்குறான். இல்லைன்னா ஃபுல்லாக நனைச்சிட்டே தான் போயிருக்கணும். இப்போனாச்சும் ஷூ கொஞ்சம் காயிற மாதிரி தெரியுதுங்க அந்த காற்றுக்கு. வாட்டர் ரெசிஸ்டன்ட் தாங்க அது, வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. அப்போ டவரும் இல்லாததுக்கு கொஞ்சம் தொல்லையாக தாங்க இருக்குது இந்த ஏரியாவே. காணாக்கரை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டேங்க. இது என்ன இடம்னே தெரில. காணாக்கரை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பேரவே கேள்விப்படுறேன். ஸோ இங்கேருந்து அதுக்கு பேர் என்னங்க, காணாக்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா எம்மா கடம்பூருக்கு எவ்வளோ கிலோமீட்டர்னு வந்து தெரில. இதே ரூட்டு தாங்க, ஒத்த ரூட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலைகளுக்கு மேலே வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோங்க. உச்சியில் இதுக்கு மேலே மலையே இருக்குது. ஆனால் இது ஒரு மாதிரி மலையில் வந்து உச்சியில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த பக்கம் வந்து பள்ளத்தாக்கு, அந்த பக்கம் வந்து பள்ளத்தாக்கு ஆயிடுச்சுங்க. அந்த இடத்துல தான் மழை பெய்யாமல் இருந்துச்சு. இந்த வேலைக்கு இந்த பக்கம் ஆஃப் ரோடு மாதிரி என்னமோ வருதுங்க ஸ்ட்ரெயிட்டாக. ஆனால் அது என்னன்னு வந்து தெரியல. ஆஹா ஓ கம்பி வேலி போட்டிருக்கு. ஆஹா இதான் ஓகே நம்மகிட்ட பேசிட்டு அப்படியே கீழே இறக்கிட்டார் வண்டியை. ஆமாம் ஏங்க ஃபாரஸ்ட்டில் நம்ம ரைட் பண்ணுறதே போதும் அப்படிங்கிற மாதிரி வெறுக்க வைக்குதுங்க இந்த இடம். சூப்பராக இருக்குது. ஆஹா தண்ணி எந்த அளவுக்கு கேமரா கிளாரிட்டியாக எடுத்துருக்குன்னு தெரியல. பார்த்திங்கன்னா நாங்கள் கடம்பூருக்கு வந்து வழிகேட்டிருக்கோம். கரெக்டாக இப்போ வந்தீங்கன்னா கேர்மங்கலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துருக்கோம். கடம்பூர்ண்ணா. ஸோ இதுதான் வந்து கடம்பூர் போகிற வழிங்க. ஹாஹா ஒரு நிமிஷம் நின்னதுக்கே ஃபாக் ஆயிடுச்சு. என்ன ப்ரோ சொன்னாங்க இந்த ரூட்டா? ஆஹா நீங்கள் வந்து ஆசனூர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த கேர்மங்கலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகிடுச்சுன்னா வடக்கு போகிற ரோடு வந்து, அதாவது வடக்கு போகிற ரோடு வந்து கொள்ளைகால் வந்து போகுது. அது வந்து கிழக்கு போகிற ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போகுதுங்க. இங்கே கடம்பூர் வந்து போகுது.
பின்னாடி வந்த ரூட்டு அது நீங்கள் வந்த ரூட்டாகவே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆசனூர் தான் திரும்பி வந்து போகுது. இன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கிழக்கு போகிற ரூட்டில் வந்து நீங்கள் போகணும், இல்லைன்னா நீங்கள் கர்நாடகாக்குள்ளே என்ட்ரி ஆகிடுவீங்க. எப்பா என் சீட்டே வலிக்குது என்னப்பா, எப்பா வேகத்தில் இருக்கிறதே தெரிலங்க. கருன்னு இருக்குது அங்கே பாருங்கள், மேலே கருன்னு இருக்குது அந்த மலை ஃபுல்லாகவே. ஃபோட்டோ ஓ இங்கே பார்த்தீங்களா ஒரு இடத்துல வந்து தண்ணி போகுது. அருவி பார்த்தீங்களா? அருவி கிடையாதுங்க, ஃபுல்லாக இது தான் கொப்பு. எல்லா பக்கம் ஒரு தண்ணி வந்து சேரும், அந்த தண்ணி வந்து இங்கே இடத்துல கிராஸ் ஆகுது கீழே ஊற்றி, அவ்வளோதான். அதேமாதிரி பார்த்திங்கன்னா கடம்பூர் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த இடத்துலேருந்து கீழே போகிற இடத்துல இன்னும் நிறையா இருக்கும். ஐயோ இங்கே என்னமோ ஏன் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க இங்கே பாருங்கள் எப்படி தண்ணி கீழே போயிட்டுருக்குன்னு. இங்கே பார்த்தீங்களா தண்ணி எப்படி போகுதுன்னு. இது எந்த இடம்னு வந்து தெரியல. இது வந்து கேர்மங்கலமா கோர்மங்கலமா கேர்மாலத்திலிருந்து கிட்ட கேர்மலம் தான் போவோம். நாங்கள் ஆக்சுவலாக அங்கே யானை தெரியுது. ஆமாம் அது வந்து தெரியாது ப்ரோ, இதில் ஜூமும் கிடையாது ஒன்றும் கிடையாது ப்ரோ. அந்த இடத்துல யானை நின்றுட்டு இருக்குதுங்க. ஆனால் வந்து இப்போ தான் இங்கே வருங்க எல்லாம் நின்று பார்த்துட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம வந்த ரூட்டே வந்து பயங்கரமான ரோட்டு, வந்த ரூட்டே வந்து பயங்கரமான ரூட்டு. யானை ஃபுல்லாக கிராஸ் ஆகிறாங்க. ஆஷை எல்லாம் பாருங்க மலையில் ஃபுல்லாக நனைஞ்சு பிடிச்சிட்டு போயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருப்போம். தெரியாது ப்ரோ, ஜூம் பண்ண முடியாது ப்ரோ, கோப்ரோவில் ஜூம் ஆகாது. 2 யானை நிற்கிதாட்டாக்குது. இங்கே பார்த்தீங்களா பின்னாடி ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் ஃபுல்லாக மழை பெஞ்சில் வந்ததில், அதனால் இது ஃபுல்லாக எங்கேருந்தா தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. இதில் வீடியோ எடுத்தால் சூப்பராக இருக்கும்ல. ஸோ இங்கே தான் இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அங்கே கிளம்ப போகிறோம். நாங்கள் ஆக்சுவலாக கீழே இறங்கணும்ண்ணா. ஆனால் இந்த ரோடு வந்து எதுக்கு ஸ்பெஷல்ண்ணா? ஸ்பெஷல் எல்லாம் ஸ்பெஷல் வந்து எப்படின்னா இது கர்நாடகா செக் போஸ்ட்டு. கர்நாடகா செக் போஸ்ட் தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறாங்களா? கரெக்டாக பார்டர். சரி. அதனால நல்லா கிளைமேட்டு எல்லாமே நல்லா இருக்கும். ஏரியா பார்த்தோன்னா ஒரே கூலிங்காக இருக்குது. எப்போ பார்த்தாலுமே ஹீட்டுங்கிறதே கிடையாது. எப்போ மழை பெஞ்சிட்டு நல்லா கூகுளில் ஊட்டி மாதிரி சில்லுன்னே இருக்கும். ஓகே பார்க்கறதுக்கு சரியாக இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏரியாவில் சித்திரை மாதம் மட்டும் தான் கொஞ்சம் இது, ஆனால் இந்த மாதம் இதே மாதிரி நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். ஓகே பார்க்கறதுக்கு எல்லாமே. ஜூம் பண்ண முடியாதுங்கக்கா, வர மாட்டேங்குது. ஆமாம் செல்லையே பண்ண முடியாதுங்க, செல்லையே. இங்கே பாருங்க தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த இடத்துலையே வந்து தண்ணி கிராஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அங்கேயே வந்து உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லி நினச்சேன். இங்கே பாருங்க இதெல்லாம் கிளியராக போகுதுங்க. தண்ணி சுத்தமான தண்ணி தான், மழை தண்ணி. எல்லாம் இப்படி ஓடையில் ஓடுறங்காட்டி ஃபுல்லாக கலராக மாறி இருக்குது. இப்போ தான் வெயில் வந்து வரக்க ஆரம்பிச்சிருக்கு. வண்டியை வந்து அங்கே நிறுத்தி வச்சுருக்கோம், ஓடுவோம். ஷூவில் க்ரிப்பு இருக்குது, அதை நம்பி தான் நான் வந்து போகிறேன். எப்பா இங்கே தான் ஒருத்தர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். சத்தம் பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு, சலன்னு. இது தண்ணி அப்படியே ஃபுல்லாக அங்கேருந்து வருதுங்க, மேலே இருந்து அப்படியே கீழே போயிட்டுருக்கு. ஸோ அந்த மலை சுற்றி அந்த மலை தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்ன அப்படின்னா அந்த மலை சுற்றி இந்த மலையிலேருந்து அங்கே போகும்போது இடையில வந்து ஒரு மூங்கில் காடு இருக்குதான். மூங்கில் இருக்கிற பக்கம் எப்பவுமே வந்து யானை நிற்குமா. ஸோ மூங்கில் இருக்கிற பக்கம் 2 பக்கம் பார்த்து போங்க, யானை இருக்குன்னு சொல்லி எங்களை வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. இருங்க உங்களுக்கு நாய்ஸ் வராமல் எல்லாமே க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ எப்படி இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3:24 ஆச்சு டைமு. அங்கே சுற்றி வந்து போகும்போது ஒரு 6 மணி அதுக்குள்ளேயே ஆயிரும்னு நினைக்கிறேன். ப்ரோ சீக்கிரம் வந்து அந்த இடத்துலேருந்து கிராஸ் ஆகிடலாம் ப்ரோ அப்படின்னு வந்து சொன்னேன். ஏன்னா வெளியேறக்குள்ளே இருட்டாகிறக்குள்ளே இந்த இடத்துலேருந்து கீழே இறங்கினா தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து போய் சேர முடியுங்க. இல்லைன்னா வச்சுங்களேன் யானையெல்லாம் வந்துடும். ஸோ கடம்பூர் ஆஹா க்ரிப்பு வேறு இந்த டைமில் இல்லை. கடம்பூர் கரெக்டாக போயிட்டா போதுங்க, நம்மளுக்கு தொல்லையே இருக்காது. 4 கிலோமீட்டர் வந்து போட்டிருக்கு, எதுக்கு போட்டிருக்குன்னே தெரில. ரைட்டுங்க, அனிமல் கிராசிங். இங்கே பாருங்கள் யானை சிறுத்தை எல்லாமே கிராஸ் ஆகிற இடம்னு சொல்லி போட்டிருக்கு. ஒரு வெயிட்டான இடத்துல தாங்க நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த 2 கிலோமீட்டருக்கு இந்த ஃபாரஸ்ட் இருக்குமா. ஸோ இதை தான் அவங்க வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க, பார்த்து கிராஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சீக்கிரம் இந்த இடத்துலேருந்து சட்டு புட்டுன்னு கிராஸ் ஆகி போயிடறானுங்க. வேண்டாம் ஆரன் அடிக்க வேண்டாம், மாடெல்லாம் ஓடுதுங்க. ஓடி நமக்குள்ளேயே வந்து விழுந்துருன்னு நான் நினைக்கிறேன். பாவம் அம்மா ஆத்தி நல்ல வேலைங்க. அந்த கொம்பு எங்கிட்ட வந்துருச்சுங்க, ஜஸ்ட் மிஸ்ஸு. மிரர் இப்படி வந்துருச்சுங்க. ஓய் மாரியாத்தா கருக்குன்னு ஆயிடுச்சுங்க நெஞ்சுக்குள்ள. ஓஹோ இன்னைக்கு உழுக்காட்டிடுச்சு அப்படின்ட்டு.